எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட குமரி கோஸ்டல் கிச்சன்ல சிக்கன் நெய் ரோஸ்ட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல்ல 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் பீசஸ் எடுத்துக்கோங்க. கூடவே பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை கை வச்சு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 30 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதுல ஊற வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை போட்டு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வெந்தா போதும். இந்த மாதிரி எல்லா சிக்கன் பீசஸையும் நெய்ல போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே நெய்ல சிக்கன் ஊற வச்ச மசாலாவை போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பவுல்ல மாத்திடுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன்ல 8 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் மல்லி, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலாவோட கலர் கொஞ்சம் மாறும்போது நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டுட்டு கூடவே 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மைய அரைச்சு எடுத்துடலாம். அரைச்சு எடுத்த மசாலாவை ஒரு பேன்ல போட்டு 1 நிமிஷம் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலால இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ இதுல சிக்கன் ஊற வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதுல ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுல நெய்ல போட்டு வேக வச்ச சிக்கன் பீசஸ் சேர்த்துடலாம். மசாலா எல்லாம் இந்த சிக்கன் பீசஸ்ல படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், இது நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சிக்கன் நெய் வறுவல் தயாராயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ருசியா சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க.